வெஜிடபிள் பிரியாணி. அதுக்கு வந்து நான் 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் கடலெண்ணெய் ஊற்றி 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம பட்டை கிராம்பு எல்லாம் போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் அன்னாசி பூ இதுதான் எடுத்து வச்சுருக்கேன். பிரிஞ்சி இலை ஒன்று வச்சுருக்கேன், அதையும் போட்டாச்சு. அது பொரியட்டும். பொரிஞ்சோடனே 2 பச்சை மிளகா பெருசாக இருக்கிறதுனால 2 போட்டிருக்கேன். அதுவும் வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுருவோம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் நல்லா பொன்னிறமாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஹாலிடேஸில் எல்லாம் இருக்கிறனால சிம்பிளாக ஏதாவது ஒரு ரெசிபி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இது பண்ணோம். நான் ஏற்கனவே ஒயிட் ரைஸும் ரசமும் செஞ்சு வச்சுட்டேன். ஒயிட் ரைஸும் ரசமும் செஞ்சாச்சு. உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது பிரியாணிக்கு வந்து ரைத்தா போடலாம் அப்படின்ட்டு ரைத்தாவுக்கும் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது வேகிற டைமில் நம்ம மற்ற வேலைகளையும் பார்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் செவந்து வரட்டும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து 2.5 கப் அரிசி எடுத்திருக்கேன். இந்த கப்பால் 2.5 கப்பு எடுத்திருக்கேன் பாஸ்மதி அரிசி. அதை ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 1.5 தக்காளி போட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணலாம். இதுக்கு தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்குவோம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம்னா அடி பிடிச்சி போயிடும். அதனால் தக்காளி வதங்கட்டும். இப்போ கல்லுப்பு இது தக்காளி வதங்குற அளவுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு செக் பண்ணிவிட்டு வேறு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்க ஆரம்பிச்சிச்சு உப்பு போட்டனால. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கதை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய பூண்டு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். ஒரு பெருசாக இருந்தது பூண்டு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். அதையும் 2த்தையும் சேர்த்து அரைச்சி வச்சாச்சு. இது 2.5 டம்ளர்னால இது போதும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கூட குறைச்சோ வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சம் வதக்குவோம். பாஸ்மதி அரிசிக்கு யூஸ்வலாக நான் வந்து 1 கப்புக்கு வந்து 1.5 கப்பு தண்ணி தான் ஊற்றுவேன். பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு வாசமும் கொஞ்சம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து புதினா கொத்தமல்லி ஏற்கனவே கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நான் ஒரு 1/2 கட்டு புதினா போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டிருக்கேன். அதை கிளறி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போயிடுச்சு. காய்கறிகளை ஆட் பண்ணிக்கலாம்.
உருளைக்கிழங்கு, 2 கேரட்டு, ஒரு 10 பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இதில் வந்து 2 டீஸ்பூன் இதால் போட்டிருக்கேன் மிளகாத்தூள். நெக்ஸ்ட்டு வந்து கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே பட்டை கிராம்பெலாம் முழுசாக போட்டிருக்கோம். இது எப்படி ஃப்ளேவருக்கு வேணுமோ அது மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கிளறிட்டு நான் யூஸ்வலாக தயிர், லெமன் ரெண்டுமே வந்து ரைஸ்க்கு போடுவேன். அதனால தக்காளி வந்து நம்ம கம்மி பண்ணியிருக்கோம். ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணியாச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். பச்சை பட்டாணி நைட்டே ஊற வச்சுருக்கேன். ஒரு 8 மணி நேரம் ஊறிருக்கு. அதையே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் 2.5 டம்ளர் போட்டிருக்கேன். அதுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இது 1 டம்ளருக்கு ஊற்றியாச்சு. 1க்கு 1.5. நம்ம 1க்கு 1.5ங்கிற அளவில் 2.5 கப்பு தண்ணிக்கு 3.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். உப்பு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் ஆட் பண்ணிட்டு போகிறேன். இதுக்கு வந்து உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் ரைஸ் போடுறப்ப ஈக்குவலாக வரும். அதை மூடி வச்சிடலாம். தண்ணி கொதிக்கட்டும்.
கொதிச்சோன்னு இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இது பாஸ்மதி அரிசி ஏற்கனவே ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன் கழுவி. அந்த இடத்துல நான் இது பேக்ரவுண்ட் என்னோட பண்ணுறேன். இப்போ அரிசி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்குது. இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். தண்ணி கொதித்து அந்த ரைஸ் வந்து ஆஃப் பாயில் ஆனோன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்ட்டு. இப்போ நல்லா அரிசியெல்லாம் வெந்து பாதி வேக்காடுக்கு மேலே வந்துடுச்சு. இப்போ நான் ஒரு அரை மூடி லெமன் போட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டு தம் போட போகிறேன். வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இப்போ பார்க்கலாம். நான் அடியில் தோசைக்கல் வச்சு அது மேலே வந்து அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிறேன் தம் போடுறதுக்காக. இது ஒரு 10 நிமிஷம் இருந்தால் சாதம் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். சூடான வெஜ் பிரியாணி ரெடி. போய் நாங்கள் சாப்பிட போகிறோம்.